மத்திய பிரதேசத்தில் உள்ள சிந்த்வாரா மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இருமல் மருந்தை உட்கொண்ட 20 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் கைதான இருமல் மருந்து உரிமையாளருக்கு சொந்தமான 2 கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இருமல் மருந்து விவகாரத்தில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் ரங்கநாதனுக்கு சொந்தமான சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள 2 அடுக்கு மாடி வீடு முடக்கப்பட்டுள்ளது. இந்த சொத்து முடக்கம் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் செய்யப்பட்டதாக அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.